அன்பான உள்ளங்களுக்கு வணக்கம். சிறுகதை பூவுக்குள் பூகம்பம். பூவுக்குள் பூகம்பம். ஒரு நாள் கூட்டமாக மாணவர்கள் பூங்காவை சுற்றி பார்க்க வந்தார்கள். அங்குள்ள மலர்களை பார்த்து சந்தோஷத்தில் கூச்சலிட்டு மகிழ்ந்தன. மலர்களும் குழந்தைகளை பார்த்தவுடன் மகிழ்ச்சி தாங்கவில்லை. என்னை பார் என காற்றில் தலை சாய்த்து தன் மகிழ்ச்சியை தெரியப்படுத்தி கொண்டிருந்தது. எல்லாம் பார்த்துவிட்டு செல்லும்போது ஒரு குழந்தை, எனக்கு ரோஜா பூத்தான் ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிவிட்டது. இதை கேட்ட மற்ற பூக்கள் வருத்தம் வந்துவிட்டது. ரோஜா பூவுக்கோ மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. ஆணவத்தில் தன் சிதழ்களை விரித்து மெல்ல காற்றில் அசைந்தாடியது. இவ்வளவு நான் தான் அழகானவன் என்று தெரிந்து கொண்டீர்களா என்று இருமாப்புடன் கேட்டது. மற்ற பூக்கள் தலை குனிந்து கொண்டன. மறுநாளும் இதேபோல இன்னும் ஒரு குழந்தை கூட்டங்கள் அங்கு பார்க்க வந்தன. அவைகளும் அங்குள்ள மலர்களை பார்த்து கழித்துவிட்டு, இங்குள்ள பூக்களில் மல்லிகை மட்டும்தான் வாசம் வெண்மையானவள், அழகானவள் என்று ஒரு குழந்தை கூறியது. இதை கேட்ட மல்லிகைக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. பார்த்தீர்களா, நான் தானே வாசமானவள் என்றது. ரோஜா தலை குனிந்து கொண்டது. அடுத்த நாள் வந்த கூட்டமும் செவ்வந்தி மலர் அழகு என்று சொல்லியது. அடுத்த நாள் வந்த கூட்டமும் குளத்தில் உள்ள தாமரை மலர்தான் அழகு என்று சொல்லிவிட்டு சென்றது. இப்படியே தினம்பரும் ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு மலரை அழகென்று சொல்லிவிட்டது. அங்குள்ள மலர் செடிகளை தினமும் பராமரித்து வரும் பேரவன் முருகன். அவன் தினமும் ஒவ்வொரு செடிகளையும் கவனித்து அதற்கு மண் அணைத்து தண்ணீர் விட்டு பராமரித்து வந்தான். அவன் நாள்தோறும் இந்த மலர்களுடன் இருப்பதால் அதுகளோடு பேச முடியாதே தவிர அதனுடைய தோற்றத்தை வைத்து அந்த செடியின் எப்படி உள்ளது என்று கண்டுபிடிக்கும் தன்மை உள்ளவன். அப்படி இந்த வாரமும் பார்த்த பொழுது ஏதோ ஒரு மலர்ச்செடி மட்டும் செல்சிலப்பானதும் மற்ற மலர்கள் செடிகள் வாடி சோர்ந்து போயிருப்பதை கண்டான். அவன் மனசுக்கு தென்பட்டது. ஆனால் காரணம் புரியாமல் விழித்து கொண்டான். ஒரு நாள் அந்த மரச்செடிகளின் வேர்களுக்கு மண் அணைத்து தண்ணீர் விட்டு கொண்டிருக்கும் போது ஒரு கூட்டம் அந்த மலர்ச்செடிகளை அருகே வந்து ரசித்து கொண்டிருந்தன. பின்கள் அவை போகும்போது சூரியகாந்தி மலர்தான் இங்குள்ள மலர்களிலே அழகு என்று சொல்லி சென்றன. இது அவன் காதில் விழுந்தது. அவன் மண் அணைத்து கொண்டிருந்த அந்த மலர்ச்செடி சட்டென வாடுவதை அவதானித்தான். உட்கார்ந்திருந்தவன் எழுந்து மற்ற மலர் செடிகளையும் பார்க்க அவைகளும் வாடி சோர்ந்து போயிருந்தன. அவனுக்கு பட்டென்று புரிந்து கொண்டான். சூரியகாந்தி செடி மட்டும் கொஞ்சம் பிரகாசமாய் இருப்பதாக அவனுக்கு தென்பட்டது. லேசாக அவனுக்கு உண்மை தெரிந்தது. மறுநாள் ஒரு கூட்டம் மலர்ச்செடிகள் இருக்க வந்தன. பார்த்து ரசித்துவிட்டு அவர்களுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டதுள்ள. இங்குள்ள எல்லா மலர்களும் எவ்வளவு அழகாக இருக்கின்றன. அதைவிட அந்த மலர்களை தாங்கி நிற்கும் செடிகளும் எவ்வளவு பசுமையாக கம்பீரமாக நிற்கின்றது. இவ்வளவு பெரிய செடிகளை தாங்கி நிற்கும் வேர் கூட இவ்வளவு தியாகம் உறுதியாக நிற்கின்றது என்று பேசிக்கொண்டு சென்றனர். இதை கேட்ட மலர்களுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது. நம்மை மட்டுமே அழகு என்று நினைத்து கொண்டிருந்தோம். நம்மை தாங்கிக் கொண்டிருக்கும் தண்டுகள், இலை, வேர் இவைகள் கூட அழகாகத்தானே. இவை இல்லாவிட்டால் நான் அப்படி இருக்க முடியும் என்று உணர்ந்து கொண்டனர். இப்படி தினமும் பூங்காவை பார்க்க வந்த கூட்டம் எல்லா பூக்கள் செடிகளுக்கும் அழகு என்று சொல்லிக்கொண்டு செல்வதால் எல்லா மலர் செடிகளும் செழிப்பாக இருந்தன. இதற்கு காரணம் முருகன்தான். அவன் மலர் செடிகளை பார்க்க வருபவர்களுக்கு முன்னரே, நீங்கள் தயவு செய்து எல்லா மலர்களையும் பாராட்டி செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள்வான். இதனால் மலர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டி பராமையின்றி சந்தோஷமாக வாழ்ந்தன. இப்படிக்கு பூங்காற்று
பூங்காற்று. காற்று வந்து காது கடித்தும் இன்னும் என்ன மௌனமோ, மோதி வந்த முத்தம் இட்டால் மௌனம் தீருமோ, அச்சும் தான் ஒன்றாடையோ, வெட்கம் தான் ஒன்றானையோ, மௌனம் தான் உன் வேலியோ, செம்புவே வா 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 வா. ஒரு வார்த்தையானால் மொழி என்பது வேண்டாமே. வார்த்தையாடி பார்த்த போது காதல் வரவில்லை, காதல் வந்து சேர்ந்த போது வார்த்தை வரவில்லை. நான்கு கண்கள் பேசும்போது தாய்மொழி கிடவில்லை. மௌனம் பாடும் பாடல் போலே மனதுக்கு சுகமில்லை. மலர்களை எரிப்பது முறையில்லை, மௌனத்தை உடைப்பது சரியில்லை. மௌனத்தின் ஓசைகள் கேளாமல் வார்த்தைகள் புரிவது எளிதில்லை. கண்ணீராசி துடிக்குதே அன்பே அன்பே நெஞ்சம் பிடிக்குது மல்லை சொல்லவில்லை. வெட்கப்படாத பூக்களை வண்டுகள் தொடாதடி, முத்தம் தராமல் வெட்கம் சாயம் போகாதடி. மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்று. பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது. போராடி கைகள் தீண்டும் மட்டும் அவசியம் புரியாது. காதல் மங்கை சொன்ன வார்த்தை கவிதையில் கிடையாது, அட காதலிக்கும் ஆட்கள் போல கவிஞர்கள் கிடையாது. நிலவிலே தாமரை மலராது, பகலிலே அல்லி மடியாது. இதயப்பூ இப்போது மலர்கிறது, இதுவரை சொன்னது கிடையாது. ஏலாச்சுமோ இனி ரம்பா ரம்பா, உன் எடக்கெட தங்கம் தர துடிக்கும் நெஞ்சம். கைகள் தொடாமல் கண்களால் நெஞ்சை பந்தாடினாய். இரத்தம் வராமல் பார்வையால் என்னை தள்ளாடினாய். மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்று. மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்று. காற்று வந்து காது கடித்தும் இன்னும் என்ன மௌனமோ, மோதி வந்து முத்தமிட்டால் மௌனம் தீருமோ, அச்சம் தான் உன்னாடையோ, வெட்கம் தான் உந்தானையோ, மௌனம் தான் உன் வேலியோ, செம்புவே வா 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 வா. மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்று.